ஞாயிற்றுக்கிழமையில வந்து ஒரு சிவாலயத்துல போய் வழிபாடு பண்றது, மாணிக்கம் கல் உள்ள மோதிரத்த அணிஞ்சுக்கிறது. அதுபோல ஞாயிற்றுக்கிழமைகள்ல வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது சூரியனுக்கு மிகச்சிறந்த பரிகாரமா இருக்கும். ஒரு துணிப்பையில வந்து கொஞ்சம் கோதுமைய வந்து எடுத்து வச்சுக்கிட்டு, இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி தலையணைக்கு கீழ அந்த கோதுமைய வச்சுக்கணும், துணிப்பையில வச்சு. மறுநாள் காலையில எந்திரிச்சு அத வந்து ஒரு காகத்துக்கு வந்து வச்சிரணும். இதுபோல 9 நாள் வந்து இதுபோல தொடர்ந்து செய்யணும். அதன் பிறகு ஒரு சிவாலயத்தில போயி, ஒரு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணி வழிபாடு பண்ணிக்கிட்டா, இந்த சூரியனுக்கு மிகச்சிறந்த பரிகாரம். தஞ்சை மாவட்டத்தில உள்ள ஆடுதுறையில சூரியனார் கோயில்னு இருக்கு. அங்க போய் வழிபாடு பண்றதும் சூரியனுக்கு மிகச்சிறந்த பரிகாரம். இடுப்பளவு தண்ணீர்ல நின்னுக்கிட்டு காலையில சூரிய மந்திரம், இல்ல சூரிய காயத்ரி கிழக்கு நோக்கி நின்னுக்கணும். இடுப்பளவு தண்ணீல நின்று சூரிய மந்திரங்கள சொல்றது சூரியனுக்கு சிறந்த பரிகாரம்.